LU10ங்கிறது எப்படின்னா LU11 இப்படியே வருதா, இப்போ 2 கலர் மாறுதா, இது ஒரு எலும்பு. இந்த கலர் மாறுறதுக்கு சென்டரில் புரியுதுங்களா? இப்போ பாருங்க, கரெக்டாக வைக்கிறேன் பாருங்கள், புரிஞ்சுக்கிட்டீங்களா? எங்கேன்னு கரெக்டாக மிடில் கலர் மாறுது பாருங்கள். இது ஒரு கலர் சைட் ஆகுதா, இங்கே ஒரு சாருதா, இந்த இடம் புரியுதுங்களா? இது LU10 ஃபயர் பாயிண்ட். இது உட்டு பாயிண்ட், உட்டுக்கு அடுத்து ஃபயர். புரிஞ்சுட்டீங்களா? ஃபயர் புள்ளி. இது வந்து கண்ட்ரோல்டு லங்ஸோட கண்ட்ரோலர். சரிங்களா? லங்ஸில் ஹீட் அதிகமாக, இப்போ லங்ஸ் ஃபயர்னா என்ன, ஒரு ரெட் கலர் தானே ஃபயரும்பாங்க, ரெட் கலர் பேர் ஃபயர். அப்போ லங்ஸில் ரத்தமாக வாந்தி எடுத்தாங்கன்னா என்ன பண்ணலாம், ஃபயரை தூண்டலாமா? ஃபயர் ரிமூவ் ஆயிடும். இது என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்கள். இப்போ இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ப்ரோப் வச்சும் ஆக்டிவேட் பண்ணலாம். இந்த பாயிண்ட்டை இது பாருங்கள், இப்படி சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா ஆக்டிவேட் ஆயிடும். ஒரு 30 தடவை சுற்றினீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிடும். அதே மாதிரி இந்த மாதிரி என்ன பண்ணலாம், இப்படி எடுத்துகிட்டு ப்ரோப் வந்து சுஜோக் டயக்னாஸ் நீடில் என்ன பண்ணுங்க பாருங்கள், இப்படியும் ஆக்டிவேட் பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 இந்த மாதிரி 30 தடவை அமுத்தலாம். இல்லை என்னால் இந்த மாதிரி ஒன்றுமே இல்லைன்னா எப்படி பண்ணுறேன், இப்படியும் ப்ரெஸ் பண்ணலாம். சரிங்களா? இதில் ஹீட்டும் வைக்கலாம். ஓகே, புரியுது? ஓகே. அடுத்து இப்போ என்ன பண்ணலாம், நீடில் போடுறது சொல்லித்தரேன். எப்படி அது நேரம் வச்சுட்டுன்னா, இது பெர்பெண்டிகுலராக போடுறேன். என்ன மாதிரி போடணும்னு சொல்லியிருக்கான் பாருங்கள், பாயிண்ட் வருதா? நீடில் எப்படி போடணும்னு பார்த்துங்க, செங்குத்தாக எவ்வளோ போட சொல்லியிருக்கான், 0.3 0.5 0.3 இங்கே பாருங்கள், இவ்வளோ இது வந்து 0.3 இந்த உயரம், 0.3 உயரம். இப்போ பாருங்கள், லைட்டாக என்ன பண்ணேன், அவ்வளோதான். எப்படி புரிஞ்சுக்கலாம்? போதும். ஆக்டிவேஷன், நீடில் ஆக்டிவேஷன். இப்போ இது என்ன பண்ணுன்னு சொல்லுங்கள். இது வந்து LU10 இப்படி போகிறனால ஆஸ்துமா கிளியர் ஆகும். அடுத்து தொண்டையில் வலி இருந்தால் போடலாம். அடுத்து காய்ச்சலுக்கு போடலாம். இதுவும் காய்ச்சலுக்கு போடலாம், இது ஆஸ்துமாவுக்கு போடலாம், இது மயக்கம் போட்டு இருந்தால் போடலாம். கரெக்டாக? அப்போ ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு ஆஸ்துமா வந்து லங்ஸ் அடைச்சிருக்குல்ல, கரெக்டாக தானே? ஆஸ்துமான குழாயை அடைச்சிருக்கு. குழாயை வந்து விரிவடை செய்யணும்னா ஹீட் கொடுக்கணுமா? அப்போ ஹீட்டோட எனர்ஜியை வந்து என்ன பண்ணுது, கண்ட்ரோல் பண்ணும்போது அது கரெக்டாக கிளியர் ஆகிட்டே வரும். அடுத்து தொண்டையில் இருக்க வலி சரியாகுது. அடுத்து காய்ச்சலுக்கு போடலாம், கரகரப்பாக இருந்தாலும் போடலாம், இருமல் வந்தால் போடலாம், இருமல் ரத்தமாக வருது. அப்போ சொன்னா ஃபயர் பாயிண்ட், இது உட்டு பாயிண்ட், ஃபயர் பாயிண்ட். யார் இருமி ரத்தம் வருதோ இந்த புள்ளி நான் வச்சுக்கோங்க, லங்ஸோட புள்ளி. அப்போ ஃபயர் கனெக்டட் டு வெசல்ஸ், ஃபயர் கனெக்டட் டு பிளட் வெசல்ஸ். அப்படின்னாலே பிளட் ரெட் கலர், ஃபயர்னால் ரெட் கலர், இது வந்து பச்சை கலர், இது வந்து ரெட் கலர். அப்போ யார் இருமி, இது வெள்ளையாக இருமுனா இது போடலான்ட்டு இருக்கோம். கரெக்டு தானே? ஏன்னா திருப்பி அதாவது மரம் வந்து பின்னாடி ரிவர்ஸாக வருது. அப்போ இந்த புள்ளி பிளட்டாக இருமல் வந்துச்சுன்னா உடனே போட்டுடலாம், ஞாபகத்துக்கு வந்துடும். அடுத்து குரல் இழப்பு. குரல் வந்து இழந்தாலே யாருக்கெல்லாம் வந்து திடீர்னு குரல் வந்து பேச்சு வரல அப்படின்னா இந்த பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ணால் என்ன ஆயிரும், சரியாயிரும். அடுத்து மார்பொலி, ஜஸ்ட் பெயினுக்கு இது போடலாம். சரிங்களா? இதுவே ஜஸ்டோட ஏரியா தான், சுஜோக்கில் இது ஜஸ்டோட ஏரியா. அடுத்து தொண்டை வறட்சி, தூக்கமின்மை, மார்பிள் வலி தூக்கமின்மைக்கு வருது, தொண்டை வறட்சியாக இருந்தாலும் வருது. அப்போ ஓவர் ஹீட் ஆனாலும் லங்ஸில் இருக்கிற ஹீட் எடுக்கிறதுக்கு இந்த புள்ளி. சரிங்களா? ஆக்டிவேஷன் மெத்தட் புரியுதா? அவ்வளோ இப்போ எடுத்துடலாம். தூக்கமின்மைக்கு போடலாம். அடுத்த புள்ளி இப்போ வந்து இது ஃபயர்னால் அடுத்து இங்கே ஒரு பாயிண்ட் வருது.